வணக்கம், வெல்கம் டு சித்ராஸ் கிச்சன். இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் விடிகாத்தாலேருந்து நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால நான் வந்து வேலையெல்லாம் ரொம்ப இழுத்து விட்டுக்க போகிறது இல்லை. ஏன்னா மழை பெஞ்சாலே வந்து கரண்ட் எப்போ கட் ஆகும் தெரியாது இல்லையா. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் அவரைக்காய் கறி, அப்புறம் மத்தியானத்துக்கு வந்து சப்பாத்தி, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தக்காளி தொக்கு, இதுதான் நான் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து அவரைக்காய் கறியும் தக்காளி தொக்கு அதை முதல்ல ரெடி பண்ணிடுவோம். சாம்பார் சாதத்துக்கு வந்து 1 கப் அரிசி, ஒரு 1/2 கப் தோரம் பருப்பு ஊற வச்சிருக்கேன். அது நல்லா ஊறட்டும். அது ஊறத்துக்குள்ள நம்ம வந்து அவரைக்காய் கறியையும் தக்காளி தொக்கையும் முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறமா சாம்பார் சாதத்துக்கு வருவோம். எல்லா வேலையும் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, மழை பெய்யும்போது நமக்கு டென்ஷனே இருக்காது. காலையில மட்டும் சமைச்சிட்டு அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பதான் வந்து அரைக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்போம், கரண்ட் போயிடும், எல்லாம் ஆகும். அதனால காலையில டக் டக் டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சு ரெடியாக செட் பண்ணி நீட்டாக வச்சுட்டு போயிட போகிறேன் நான். இப்போ வந்து தக்காளி தொக்கு ஃபர்ஸ்ட் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதிலே கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே இதுலயே சேர்த்துட்டேன். வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, அப்புறம் உப்பு. நல்லா வதங்கட்டும், எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள வந்து அவரைக்காய் கட் பண்ணிக்கலாம். அவரைக்காய் வந்து இன்னைக்கு வந்து பஜ்ஜி மிளகா போட்டு தான் பண்ண போறேன். காரத்துக்கு பஜ்ஜி மிளகா மட்டும் கிடையாது, நான் வந்து இட்லி பொடியோ இல்லைன்னா வந்து எள்ளு மிளகா பொடி கூட அரைச்சி வச்சிருக்கேன். ஸோ அதுதான் நான் இன்னைக்கு போட போறேன். ஃபர்ஸ்ட் இப்போ அவரைக்காயை கட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுது. இப்போ வந்து காரத்துக்கு வரமிளகா பொடி சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமா வெல்லம், இது வந்து டேஸ்ட்டை வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போக மிளகாப்பொடி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தக்காளி தொக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து அவரைக்காயும் பஜ்ஜி மிளகா நான் காரத்துக்கு சேர்க்க போறேன். ஸோ அதுவும் வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வந்து அடுப்பில் கடாய் விட்டு எண்ணெயும் காஞ்சிடுத்து. கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பஜ்ஜி மிளகா, கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற பஜ்ஜி மிளகா, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கட் பண்ணி வச்சிருக்கிற அவரைக்காய் சேர்த்துக்கலாம். இந்த அவரைக்காய்க்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு மூடி வச்சிருக்கேன். தக்காளி தொக்கு பாருங்க நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்து ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து அவரைக்காய் வந்து நல்லா வெந்திருக்கு. இதுக்கு ஏற்கனவே ஒரே ஒரு பஜ்ஜி மிளகா தான் காரத்துக்கு போட்டோம். இப்போ வந்து எள்ளு மிளகா பொடி வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
அவரைக்காய் கறியும் ரெடி ஆகிட்டு ஸோ அதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்தது சப்பாத்தி தான் பண்ணிக்க போகிறோம். சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து சப்பாத்தியும் ரெடி ஆயிருக்கு. ஸோ நம்ம வந்து அவரைக்காய் அப்புறம் வந்து தக்காளி தொக்கு சப்பாத்தி எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு அடுத்ததுக்கு வந்துடலாம். தக்காளி தொக்கு பண்ணியாச்சு, அவரைக்காய் கறி பண்ணியாச்சு, சப்பாத்தியும் சேர்த்தே நான் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து சாம்பார் சாதம் தான் பண்ண போகிறோம். ஸோ ஊற வச்சு அரிசி பருப்பை வந்து சேர்த்துடலாம். வேக வச்சுக்கலாம். நம்ம முதல்ல அரிசியையும் பருப்பையும். 1 கப் அரிசி, 1/2 கப்பு துவரம் பருப்பு. இதுக்கு வந்து நான் வந்து இந்த சின்ன கப்பில் தான் எடுத்திருக்கேன் 1 கப் அரிசி. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 கப்பு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம 5லேருந்து 6 கப்பு விட்டால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சாதம் நல்லா குழைவாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். 2 3 4 5 மஞ்சள் பொடி, உப்பும் தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ சாதமும் பருப்பும் வேகட்டும். அதுக்குள்ள நான் என்ன பண்ண போறேன்னா சாம்பார் சாதத்துக்கு தேவையான காய்கறிலாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போறோம். நம்ம இதெல்லாம் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுக்க. நீங்கள் மாங்காய் போட்டு தான் பண்ண போறோம். நான் சாம்பார் சாதத்துக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பீன்ஸு, கேரட்டு, தக்காளி, மாங்காய் போட்டாச்சு. பச்சை மிளகா ஒன்று கீறி வச்சிருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். எப்பயும் போல புளியெல்லாம் கரைச்சி ரெடியாக இருக்கு. இப்போ மிச்சம் மாங்காய் இருந்ததுனால நான் வந்து மாங்காய் துண்டமும் போட்டுடலாம். அதுவும் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் சாம்பார் சாதத்துக்கு. அதனால மாங்காய் துண்டமும் போட்டுடலாம். அதையும் கட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பக்கம் சாதம் வந்து வெந்துன்னு இருக்கு. அது சாம்பார் சாதத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து தயிர் சாதத்துக்கு வச்சுட்டேன். ஸோ அதுவும் ரெடி ஆகிட்டு இருக்கு. சாதம் வந்து வெந்துடுது. இது ப்ரெஷர் அடங்கினோடனே நம்ம திறந்து பார்க்கலாம். சாம்பார் சாதத்துக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு, அரிசியும் பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு தேவையான குழம்பு வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நல்லெண்ணெய் விட்டு காய வச்சுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுது. நம்ம கடுகு வெந்தயம் தான் தாளிக்க போகிறோம். லாஸ்ட்டாக வந்து சாம்பார் சாதம் கலந்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து தாளிச்சு போட்டு போகிறோம். நல்லா காஞ்சிடுது, டக்குன்னு போட்டுருவோம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் தான் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பட் சாம்பார் சாதத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து கீரி போடுறேன். இல்லை கொஞ்சம் வெங்காயம் வதங்கிடுது. தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியும் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். தக்காளி வதங்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற மாங்காய், கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். நீங்கள் கத்திரிக்காய் இருந்தால் கத்திரிக்காய், அவரைக்காய் என்ன இருக்கோ எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட இருந்த காயை நான் இப்போ சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. கொஞ்சம் தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். காய் வேகட்டும். காயும் வெந்துடுத்து பாருங்க.
இப்போ இதில் வந்து சாம்பார் பொடி சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு வந்து வறுத்து அரைச்சி எதுவும் பண்ண போகிறது இல்லை. சாம்பார் பொடி சேர்த்து அப்படியே சிம்பிளான ஒரு சாம்பார் சாதம் தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணா நீங்கள் தனியா, கடலைப்பருப்பு, வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம், தேங்காய் அதெல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சி பண்ணலாம். இல்லை இந்த அது பேர் என்ன, பட்டை, கிராம்பு அதெல்லாம் இருந்து சேர்த்து கூட வறுத்து அரைச்சி பண்ணலாம். அது நம்மளுடைய விருப்பம். ரொம்ப சிம்பிளான ஒரு சாம்பார் சாதம் தான் நம்மளதெல்லாம். இப்போ பாருங்க, சாம்பார் பொடி இருக்கும் இல்லையா, அது தேவையான அளவு போட்டுக்கோங்க. புளி தண்ணி விட்டுடலாம். ஏற்கனவே தக்காளி போட்டிருக்கோம், மாங்காய் போட்டிருக்கோம். ஸோ புளிப்பு வந்து பார்த்து விட்டுக்கணும். ஒரு சின்ன லெமன் சைஸ்ல தான் புளி கரைச்சி வச்சிருக்கேன். இதை நல்லா சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். இன்னும் உப்பு சேர்க்கல, ஏன்னா நம்ம சாதம் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்தோம். இந்த குழம்புக்கு தகுந்த அளவுக்கு உப்பு, கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். சாதமும் வெந்திருக்கும், அதையும் பார்த்துருவோம். ஏன்னா ப்ரெஷர் அடங்கிருக்கும். நல்லா ப்ரெஷர் அடங்கிடுது. சாதமும் நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்திருக்கு, நல்லா குழைவா. ஆமா, சாதமும் பருப்பும் ரெடி ஆயிருக்கு. இதுலயே நம்ம பெருங்காயம் போட்டிருக்கோம், அதனால தான் நான் பெருங்காயம் வந்து குழம்புல சேர்க்கல. இப்ப தாளிக்கும் போது வந்து பெருங்காய பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம அது வாசனையா இருக்கும் மேலாக போடும்போது. இந்த பக்கம் வந்து நம்மளுடைய குழம்பும் ரெடி ஆயிடுது. மேலாக தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். காய வச்சுப்போம். ஆஃப் பண்ணிட்டு சாதம் கலந்துடலாம். மோஸ்ட்லி நம்ம வச்சிருக்கிற குழம்பு வந்து கரெக்டா இருக்கும். இருந்தாலும் வந்து குழம்பு விட்டு கடருங்க சாதத்துல. காயும் கொஞ்சம் கூட தான் நான் போட்டிருக்கேன். காய் எதுவுமே இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயமோ இல்லை பெரிய வெங்காயமோ மட்டும் போட்டு கூட நம்ம சாம்பார் சாதம் பண்ணலாம். இல்லை கருவடா இருந்தால் அது கூட தாளிச்சு கொட்டலாம். நல்ல ஆமாம், சுண்டைக்காய் வத்தல், கருவடா எது இருக்கோ அதை கூட தாளிச்சு கொட்டிக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே விட்டுறேன். சாம்பார் சாதத்துக்கு தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிடுது. கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சுண்டைக்காய் வத்தலையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துடலாம். அப்புறம் கருவேப்பிலை. ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய சாம்பார் சாதம் ரெடி. இதுக்கு மேலாக வந்து இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்ல வாசனையா இருக்கும் மேலாக நெய் விடும்போது. அவ்வளவுதான். சஞ்சீவன் கீ நம்பர் கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சஞ்சீவன் கீ நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு வீடியோலயும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து சஞ்சீவன் கீ நம்பர் கொடுக்குறேன். கீ மட்டும் கிடையாது, அவங்க கிட்ட வந்து கடலெண்ணெய் இருக்கு, நல்லெண்ணெய் இருக்கு, தேங்காய் எண்ணெய் இருக்கு. அது தவிர தாளிப்பு வடகம் கூட கேட்டிருந்தீங்க இல்லையா, தாளிப்பு வடகமும் அவங்க கிட்ட இருக்கு. ஸோ நீங்க எது வேணும்னாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளுடைய நல்ல கமகமகமன்னு சாம்பார் சாதம், அதுவும் மழைக்கு நல்ல சுட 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 சாப்பிட போறோம். ரெடி ஆயிட்டு இதை வரமா வச்சிருவோம். அடுத்தது வந்து மாங்காய் துண்டம். இந்த சாம்பார் சாதத்துக்கு மாங்காய் துண்டமும் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ அதான் பண்ண போறோம். மாங்காய் துண்டத்துல வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துறேன். கொஞ்சம் பெருங்காய பொடி, இன்னும் காரப்பொடி சேர்க்கணும். ஸோ இதுலயே வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுப்போம். காயட்டும். காரத்துக்கு வரமிளகா பொடியும் சேர்த்துடலாம். இதுல கடுகு
கடுகு மட்டும் போதும். கொஞ்சம் எண்ணெய் கூட தான் வச்சிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ மாங்காய் துண்டமும் ரெடி ஆயிடுது. அடுத்தது வந்து தயிர் சாதம் தான் நான் செய்ய போறேன். எப்பயும் போல வந்து தயிர் விட்டு பிசைஞ்சிட்டு கடுகு மட்டும் தாளிச்சு போட்டு போறேன், அவ்வளவுதான். ஸோ இன்னைக்கு ரெசிபி பார்த்துருப்பீங்க. சிம்பிளா மழைக்கு தகுந்த மாதிரி நல்ல சுட சுட நல்ல வாசனையா ஒரு சாம்பார் சாதம் ரெடி. ரொம்ப சிம்பிள், போதும். சாம்பார் பொடி போட்டே பண்ணி பாருங்க, அவ்வளவு நல்லா டேஸ்டா இருக்கும். ஸோ சாம்பார் சாதம், அவரைக்காய் கறி, அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு வந்து சப்பாத்தி, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தக்காளி தொக்கு, மாங்காய் துண்டம், அவ்வளவுதான். டெஃபினட்டா வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மழை எல்லாம் பெஞ்சுது அப்படின்னா நீங்க வந்து காலையில மழை பெய்யுறது அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிக்காதீங்க. டக்குன்னு முழிப்பு வந்தோடனே எழுந்துட்டு என்னென்ன வேலை பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா மழையில வந்து எப்ப கரண்ட் போகும் தெரியாது. நம்ம அப்பதான் இட்லிக்கு ஊற வச்சிருப்போம், இல்லைன்னா அடைக்கு ஊற வச்சிருப்போம், தோசைக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்போம், வறுத்து அரைச்சி பண்ணலாம்னு வறுக்கிறதுக்கு சாமான் ரெடி பண்ணி வச்சிருப்போம். அதனால எல்லாம் காலங்காத்தால எழுந்து டக்குன்னு எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டீங்கன்னா மழை பெஞ்சா கூட நமக்கு டென்ஷனே இருக்காது. நம்ம கிச்சனுக்குள்ளேயே இருக்க வேண்டாம். ஏன்னா வந்து அப்பதான் வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஜில்ஜில்லுன்னு இருக்கும் இல்லையா, தண்ணி எல்லாம் நமக்கு கஷ்டமா இருக்கும். அதனால எல்லா வேலையும் பண்ணிட்டு நிம்மதியா வந்து நீங்க ரெஸ்ட் எடுக்கலாம். எல்லாருமே அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு ரெசிபி டெஃபினட்டா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உடனே வந்து ட்ரை பண்ணி பாருங்க.